Hey friends, welcome to Amizhthampoo. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா பஜாஜ்ல வந்து ரீசன்ட்டா OTG வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஆன்லைன்ல தான் வந்து வாங்குனது. ஸோ அது டெலிவரி ஆயிடுச்சு. நம்மளோட அன்பாக்சிங்கும் அதில் வந்து ஒரு ஒஸ்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் வந்து நடந்துச்சு. ஸோ என்னங்கிறது எல்லாமே டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பஜாஜ் OTG பார்த்தீங்கன்னா அமேசானில் தான் ஆர்டர் பண்ணது. இப்போ ரீசெண்டாக சேல் வந்து போயிட்டுருக்கு இல்லையா, ஸோ ஒரு சின்ன ஆஃபர் இருந்தனால அந்த டைமில் தான் ஆர்டர் பண்ணது. டெலிவரி எல்லாமே ஆன் டைமுக்கு கரெக்டாக வந்து டெலிவரி பண்ணிட்டாங்க. ஆனால் டெலிவரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸ் இந்த மாதிரி வேர்ட்டிக்கலாக வச்சு தான் அவங்க வந்து டெலிவரி பண்ணியிருந்தாங்க. இந்த OTG வந்து எவ்வளோ ரூபா அப்படிங்கிறது எல்லாமே வந்து நான் அன்பாக்சிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக வந்து சொல்கிறேன். நம்ம இதை ஃபஸ்ட்டு வந்து ஓப்பன் பண்ணிடலாம். ஏன்னா இது வந்து நான் வேர்ட்டிக்கலாக வச்சே தான் பார்த்திங்கன்னா அன்பாக்சிங் பண்ணுறேன். ஏன்னா எது ஃப்ரண்ட்டு பேக்கு சைடு நமக்கு வந்து தெரியல. நம்ம பாட்டுக்கு ஏதோ ஒரு சைடு கீழே வைக்க போயிட்டு உள்ளே ஏதாவது வந்து டேமேஜ் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் அப்படியே வச்சு தான் பார்த்திங்க அப்படின்னா ஓப்பன் பண்ணுறேன். ஸோ ஃபுல்லாக வெளியே இருக்க இந்த கார்ட்போர்டை ஃபுல்லாக நம்ம ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா உள்ள OTGயோட பாக்ஸோடு தான் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை முதல்ல ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா உள்ளே இருக்க OTG பாக்ஸோடு நம்ம அன்பாக்சிங் வந்து பண்ணிடலாம். ஸோ நான் வாங்கியிருக்கிறது பார்த்தீங்கன்னா பஜாஜ் மெஜஸ்டி அப்படிங்கிற பிராண்டோட OTG தான் நான் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த பாக்ஸ் வந்து எடுத்தாச்சு. ஸோ லைட்டாக மேலே வந்து டேமேஜ் ஆகிருக்கு. உள்ளே நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எங்காவது வந்து டேமேஜ் இருக்கா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு டெலிவரி டைமில் எப்படி இருக்குன்னு நமக்கு வந்து தெரியாது. நான் வாங்கியிருக்கிறது வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி பஜாஜ் மெஜஸ்டி பிராண்டோடது. 35 லிட்டரில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த OTG வந்து நான் வாங்கியிருக்கேன். ஸோ டோஸ்டர், கிரில், பேக் அந்த மாதிரி எதுக்குனாலுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து இந்த OTG வந்து வரும். நமக்கு 2 இயர்ஸ் வாரண்டியோடு நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து அப்படியே நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். எனக்கு வந்து ரொம்ப நாள் இந்த OTG அந்த மாதிரிலாம் வாங்கணும் அப்படின்னு வந்து ஆசை, பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஆனால் வந்து கொஞ்சம் டைம் போகட்டும், நமக்குன்னு ஒரு இது செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் பொறுமையாக இவ்வளோ நாள் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இதுக்கு முன்னாடி நான் யூஸ் பண்ணதும் கிடையாது. எந்த மைக்ரோவேவ் ஓவனோ இல்லை வந்து இந்த மாதிரி OTG அந்த மாதிரி எதுவுமே நான் யூஸ் பண்ணது கிடையாது. இதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் எனக்குன்னு ஒன்று வந்து நான் வாங்கினது. ஸோ ரொம்ப ஒரு சின்ன ஒரு எக்ஸைட்மெண்ட்டோடு தான் அதை பார்த்தீங்க அப்படின்னா அன்பாக்சிங்கே நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நல்லா பாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சைடில் 2 தெர்மோகோல்லாம் வச்சு தான் நமக்கு வந்து பாக்ஸிங் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக வந்து அந்த புக்லெட்டு அண்ட் அந்த ட்ரே அதெல்லாம் செட்டெல்லாம் நமக்கு வரும் இல்லையா, ஸோ அது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாக்ஸ்குள்ளே வந்து இருக்குது. ஸோ இதுதான் நம்மளோட பஜாஜ் மெஜஸ்டியோட 35 லிட்டரில் வரக்கூடிய ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மாடலில் வர OTG. ஸோ வெளியே லுக் வைஸ் பார்க்குறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சில்வர் ஃபினிஷில் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்கு வந்து கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட் வந்து கொஞ்சம் அதிகமாகிடுச்சு பார்த்த உடனே. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் நமக்குன்னு ஒன்று வாங்குகிறோம் அப்படிங்கிற ஒரு இது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ உள்ளே எனக்கு முன்னாடி பார்த்த வரைக்கும் எந்த டேமேஜும் இல்லை. அந்த கிளாஸ் டோர் எல்லாமே வந்து சேஃபாக உள்ளே வந்து இந்த மாதிரி ஒயர் ரேக் மாதிரி ஒன்று வச்சு எல்லாமே வந்து உள்ளே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம அந்த புக்லெட் வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா, ஸோ அதில் என்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க வந்து எப்பவும் போல் அந்த 2 இயர்ஸ் வாரண்டினா அந்த வாரண்டிக்கான கார்டு வந்து கொடுப்பாங்க இல்லையா, ஸோ அந்த OTGயோட சீரியல் நம்பர் அதெல்லாமே போட்டு அதோட நேம் எல்லாமே மென்ஷன் பண்ணி நமக்கு அந்த 2 இயர்ஸ் வாரண்டி எதுக்கு வந்து அப்ளிகபிள் ஆகும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே போட்டு வந்து அந்த கார்டு வந்து கொடுத்துருக்காங்க. அது போக இந்த புக்லெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பஜாஜ் மெஜஸ்டியில் என்னென்ன OTG எல்லாமே மாடல் இருக்குங்கிறது எல்லாமே ஃப்ரண்ட் பேஜில் போட்டிருக்காங்க. அது உள்ளே வந்து இந்த OTG பற்றின டீட்டெயில்ஸ், அதுக்கப்புறம் அந்த ட்ரேஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க இல்லையா, அது பேர் என்ன அப்படிங்கிற மாதிரி, இதை எப்படி யூஸ் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் இருக்குது. அந்த புக்லெட்டில் பின்னாடி நோட்ஸ் நம்ம எழுதிக்கிறதுக்கான ஒரு பேஜ் மாதிரி விட்டு அதுக்கப்புறம் ஹிந்தி அண்ட் இங்கிலீஷில் தான் இந்த புக்லெட் வந்து கொடுத்துருக்காங்க. அண்டு நிறைய ரெசிபீஸும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த OTGயில் எப்படி வந்து பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ரெசிபின்னு போட்டு தனியாகவே நிறைய ரெசிபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம அதெல்லாமே அப்புறமா வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஏதாவது ஒன்று. அது போக இதை எப்படி ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணோம் அப்படிங்கிறக்க எப்படி ஃபங்க்ஷன் ஆகும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி நிறைய அந்த புக்லெட்டில் பேசிக்காக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து இருக்குது. ஸோ நம்ம OTG வந்து எதாவது டேமேஜ் இருக்கான்னு முதல்ல வந்து நம்ம மெயினாக செக் பண்ணணும். ஸோ இந்த ட்ரே எக்ஸ்ட்ராவாக நமக்கு வந்து அந்த ட்ரே, அதுக்கப்புறம் அந்த சிக்கன் கிரில் பண்ணுற அந்த அந்த ஸ்க்ரூவெல்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி இதெல்லாமே வந்து தனியாக இந்த மாதிரி ஒரு கார்ட்போர்டில் போட்டு அந்த ட்ரே அந்த செட் எல்லாமே நமக்கு தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பேக்கேஜிங் பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு நீட்டாகவே வந்து தனியாக கொடுத்துருந்தனால நல்லாவே வந்து வந்திருக்கேன். இதில் வந்து எந்த டேமேஜும் இல்லை.
ஸோ இதெல்லாமே வந்து கொஞ்சம் சேஃபாக தான் நமக்கு வந்து டெலிவரி ஆயிருக்கு. ஏன்னா இது வந்து அடியில் இருந்தனால பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் சேஃபாகவே நமக்கு வந்து வந்திருக்கு. ஸோ ஓவராலாக இந்த பேக்கேஜில் பார்த்திங்கன்னா நமக்கு அந்த ஓடிஜி, அதுக்கப்புறம் இந்த ட்ரே செட்டு, அதுக்கப்புறம் நமக்கு அந்த புக்லெட்டு, வாரண்டி கார்டு இருக்குது இல்லையா, ஸோ அந்த ஃபுல் பாக்ஸ்லேயும் நமக்கு வந்து இந்த 3 ஐட்டம் தான் நமக்கு வந்து வரும். இந்த ஓடிஜி ஆஃபர்லாம் போக நாங்கள் 6800 வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இதில் சைட்லேயே பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சரு, டைமரு, அதுக்கப்புறம் வந்து இந்த மோடு, க்ரில்லு, அதுக்கப்புறம் பேக்கு, டோஸ்ட்டுக்குன்னு சொல்லி தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம எது வந்து குக் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாத்தையுமே நான் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அந்த டோரையுமே 2-3 தடவை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு உள்ளே ஏதாவது டேமேஜ் இருக்கா, சைடில் ஏதாவது டேமேஜ் இருக்கா. ஏன்னா நமக்கு டெலிவரி பண்ணும் போதே லைட்டாக அந்த பாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் கிழிஞ்சிருந்துச்சு இல்லையா, அதனால் வந்து ரொம்ப செக் பண்ணோம். அதுவும் ப்ரைஸும் கொஞ்சம் அதிகமான ஒரு ப்ராடக்ட்டுங்கிறனால ஸோ செக் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் பார்த்திங்கன்னா நாங்கள் கடைசியாக தான் இதை வந்து நோட்டீஸ் பண்ணோம். சைடில் அவ்வளோ பெரிய டேமேஜ் இருந்ததை வந்து நாங்கள் எடுத்தோடனே வந்து நோட்டீஸ் பண்ணவே இல்லை. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் தான் அதை வந்து பார்த்தோம் எந்த அளவுக்கு ஓப்பன் ஆகிருக்குன்னு பாருங்கள். நான் முன்னாடியே வந்து அன்பாக்சிங் பண்ணும் போதே மென்ஷன் பண்ணியிருந்தேன், பாக்ஸ் வந்து வேர்ட்டிக்கலாக தான் நமக்கு வந்து டெலிவரி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ டெலிவரி டைமில் அவங்க பிக்கப் பண்ணிட்டு வர டைமில் பார்த்திங்க அப்படின்னா வேர்ட்டிக்கலாகவே வச்சு நல்லா எடுத்து வச்சுட்டு வந்திருப்பாங்க போல். ஸோ அதில் அந்த சைடில் ஃபுல்லாக கட் ஆகி, ஏன்னா இதோட பாடி பார்ட் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான் ஃபுல்லாமே, அந்தளவுக்கு ஒரு மெட்டீரியல் வந்து குவாலிட்டி கிடையாது, ரொம்ப தின்னான ஒரு மெட்டீரியலுங்கிறனால டக்குன்னு நல்லா கட் ஆகி நல்லா ஒரு பெரிய ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ இந்த டேமேஜ் ஆன ப்ராடக்டை வச்சு நம்ம இவ்வளோ ரூபா கொடுத்து அதை வந்து யூஸ் பண்ணுறது வந்து ஒர்த்து கிடையாது. அப்படிங்கிறனால நாங்கள் உடனே வந்து ரிட்டன் இல்லை எக்ஸ்சேஞ்ச் வந்து போட்டுடலான்னு வந்து டிசைட் பண்ணிட்டோம். ரிட்டன்வே போட்டுடலான்னு நான் வந்து முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா எக்ஸ்சேஞ்ச் போட்டு திரும்பவும் போயிட்டு திரும்ப டெலிவரி ஆகும்போது எதாவது டேமேஜ் இருந்துச்சுன்னா ப்ராப்ளம், அப்படிங்கிறனால ரிட்டன் போட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ நம்ம அந்த டேமேஜ் ஆனது, அதுக்கப்புறம் இந்த ஓடிஜிலே வந்து கீழே பார்த்தீங்க அப்படின்னா சீரியல் நம்பர் அப்படின்னு சொல்லி வந்து போட்டிருப்பாங்க. ஸோ அதெல்லாமே வந்து ஃபோட்டோ எடுத்து நாங்கள் அந்த ரிட்டன் ஆர் எக்ஸ்சேஞ்ச் இருக்கும் இல்லையா, ஸோ அதில் வந்து அப்லோட் பண்ணும் போது இதுக்கு வந்து எங்கே நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் ஆப்ஷனே அதில் இல்லை. அவுட் ஆஃப் ஸ்டாக்கில் வந்து இந்த ப்ராடக்ட் வந்து இருந்துச்சு ரீசெண்டாக. அதனால் எங்களுக்கு வந்து எக்ஸ்சேஞ்ச் வேண்டாம், ரிட்டன் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமர் கேருக்கு வந்து இந்த ஃபோட்டோஸ்லாம் அனுப்பிவிட்டோம். ஸோ அவங்களே வந்து ஹிந்தி ஆர் இங்கிலீஷ் லாங்குவேஜ் செலக்ட் பண்ணோம் அப்படின்னா அவங்களே கால் பண்ணாங்க. ஸோ கால் பண்ணி அவங்கக்கிட்ட எல்லாமே டீட்டெயிலாக சொல்லி அவங்களும் வந்து எல்லாத்தையுமே செக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஒரு 3 டேஸ்க்கு அப்புறம் ரிட்டன் வந்து எடுத்துப்பாங்க. ப்ராடக்ட் வந்து வேரஸ் போனதுக்கப்புறம் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வந்து ஃபர்தராக அமௌண்ட் வந்து ரீஃபண்ட் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அந்த ப்ராசஸ் எல்லாமே முடிச்சுட்டு ஓடிஜியை திரும்ப நம்ம எப்படி அன்பாக்சிங் பண்ணமோ அதே மாதிரி ரீபேக் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இப்போ உள்ளே வந்து தெர்மோகோல்லாம் எப்படி வச்சுருந்தாங்களோ அதே மாதிரி வச்சு ரொம்ப நேரம் போராடி அதை வந்து ரீபேக் பண்ணியிருக்கோம். ஸோ 2 பாக்ஸையுமே போட்டே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த பாக்ஸையும் மேலே வந்து போட்டாச்சு. ஸோ உங்களுக்கு இது மாதிரி ஆன்லைனில் ஏதாவது ஒரு ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணி ஒஸ்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் முடிஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கீழே என் கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நான் இதுக்கப்புறம் வந்து டிசைட் பண்ணிட்டேன், இந்த மாதிரி ஒரு பெரிய பல்கான ப்ராடக்ட்லாம் ஆன்லைனில் ஒரு 1000-500க்கு ஆஃபரில் டிஸ்கவுண்ட் கிடைக்குதேன்னு சொல்லி போகாமல் நம்ம டேரெக்டாகவே ஒரு 2000 ரூபாய் சேர்த்தி போனாலும் பரவாயில்ல, டேரெக்டாக நேரடியாக போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் முடிவு பண்ணிட்டேன். ஸோ இது வந்து ஒரு 3 டேஸ்க்கு அப்புறம் தான் நமக்கு வந்து ரிட்டன் எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து ரிட்டன் போட்டுடலாம். ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for watching.